எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தொடர் தும்மலை உடனடியாக நிறுத்துறதுக்கான வீட்டு வைத்தியம் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சளி பிடிச்சா எல்லாருக்கும் தும்மல் வரும். அதுலேயும் சில பேருக்கு தொடர் தும்மல் இருக்கும். இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது எனக்கு தெரியாது. ஒரு 5 நாள் முன்னாடி நான் ரொம்பவும் கஷ்டப்பட்டேன். அதாவது காலையில் 4 மணிக்கு தும்மல் ஆரம்பிச்சுது. நைட்டு 9 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா தும்மல் நிற்கவே இல்லை. தொடர்ந்து தும்மிகிட்டே இருக்கேன். நானும் இப்போ நிற்கும்னு சொல்லிட்டு இந்த ஓமவல்லி இலையெல்லாம் கசக்கி ஸ்மெல் பண்ணுறேன், தடவுறேன், நிற்கவே இல்லை. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நண்பர் சித்த வைத்தியர் நந்தகுமார் சகோ அவங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க உடனே ஒரு ரெமெடி எனக்கு சொன்னாங்க. அதை சாப்பிட்டோன்னே பார்த்தீங்கன்னா உடனே அதை சாப்பிட்டு அடுத்த நிமிஷத்துலேருந்து தும்மல் வரவே இல்லை. அடப்பாவுமே இந்த காலிலே கெடுக்கலாமே நினச்சி ரொம்ப நொந்துக்கிட்டேன். அதாவது தும்மி தொண்டையே புண்ணாயிடுச்சு. எச்சி முழுங்குனா சளி பிடிச்சிருக்கும் போது வலிக்கும் பார்த்தீங்களா, அதே போல் எச்சி முழுங்குனா வலிக்க ஆரம்பிச்சிச்சு. தொண்டையில் மேலே அண்ணாக்கில் பயங்கரமாக வலி. ஒவ்வொரு தடவை தும்மும் போது தொண்டையே உள்ளே இருந்து வெளியில் விழுவுற மாதிரி அந்தளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இந்த ரெமடி பார்த்திங்கன்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. அதனால் நிறைய பேருக்கு கண்டிப்பாக, அதுவும் இந்த மழை காலத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்கிறதுனால என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். வாங்க அது என்ன ரெமடின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு சிட்டிகை மிளகுத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள். முடிஞ்ச வரைக்கும் இந்த பேக்கெட்டில் விற்கிற மஞ்சள் வாங்காமல் நல்லா ஆர்கானிக் மஞ்சள் கிடைச்சின்னா வாங்கி அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா ஓரளவுக்கு மஞ்சளாவது வாங்கி அரைச்சிக்கோங்க கிடைக்கிறத. மிளகுத்தூள் கூட இந்த மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக அல்லது 1 ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. தேன் ரொம்ப அருமையான மருந்து பொருள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தேனுமே ஒரு நல்ல தரமான தேனாக வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரியான வீட்டு வைத்தியங்கள்லாம் பண்ணும்போது அந்த பொருட்கள் கூட தேன் கலந்து எடுத்துக்கும் போது உடம்பு சீக்கிரமாக உத்கிரகிச்சுக்கும். அதாவது மருந்து சீக்கிரமாக உடம்புக்குள்ளே சேரித்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம தேன் சேர்த்துக்கிறோம். ஸோ தேன் சேர்த்து இந்த மாதிரி நல்லா குழப்பிக்கங்க. தொடர் தும்மலையை நிறுத்துறதுக்கான மருந்து தயாராகிடுச்சு. இப்போ இந்த மருந்தை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி பாப்பா சாப்பிட்டு காட்டுவா. இப்போது இது அப்படியே நாக்கால் அப்படியே நக்கி சாப்பிட வேண்டியது தான். பாப்பா சாப்பிட்டுக்கோ. நல்லா நக்கடி. நல்லா இனிப்பாக இருந்தோன்னா சாப்பிட்டுட்டா. மருந்தை பாப்பா சாப்பிட்டு காட்டினது போலவே நீங்களும் சாப்பிட்டுக்கோங்க. இந்த மருந்தை சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு தும்மல் கூட இருக்காது. எனக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததில்லை. அப்பப்போ லைட்டாக தும்மல் வரும். பட் ஒரு நாள் முழுக்க தும்மல் இருந்ததே இல்லை. நான் இந்த மருந்தை எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடனடியாக ரிலீஃப் கிடைச்சிது. அடுத்த நிமிஷத்துலேருந்து தும்மலே வரல. ஸோ கண்டிப்பாக இந்த மழை காலத்தில் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா கூட இருக்கலாம். எனக்கு இப்போ தான் இந்த ரெமெடி தெரியும். ஸோ தெரியாதவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். நல்ல விஷயங்கள் எல்லாருக்குமே போய் சேரணும். அதனால் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அமேசிங் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.